சாயி ராமாயணம் அத்தியாயம் 29 கனவிலும் நனவிலும் அனுக்கிரகம் பகுதி 1. காலையில் சொற்ப ஆகாரம் உண்டபின் பாபா துணிக்கு அருகிலிருந்த கம்பத்தடியில் உட்காருவார். அந்நேரத்தில் அமணி என்னும் சிறு பெண் குழந்தை வருவாள். 3 பிராயம் நிரம்பிய இச்சிறு பெண் உடை ஏதும் அணியாமல் கையில் ஒரு சிறிய தகர டப்பாவை எடுத்துக்கொண்டு சரியான நேரத்துக்கு வந்து சேர்வாள். கூடவே தாய் ஜமலியும் வருவாள். அமணி பாபாவின் மடியிலேறி உட்கார்ந்து கொண்டு டப்பாவை அவரிடம் கொடுத்து, பாபா ரூபையா ரூபையா என்று அவருடைய கையை பிடித்து கொண்டு கெஞ்சுவாள். பாபாவுக்கு பொதுவாக குழந்தைகளின் மீது அமோகமான அன்பு. புஷ்டியாகவும் அழகாகவும் இருந்த அமணியை நேசித்தார். அவளை இறுக அணைத்து கொண்டு கொஞ்சுவார், முத்தம் கொடுப்பார். பாபா அன்புடன் செல்லமாக கொஞ்சும் போதிலும் அமணியின் மனம் ரூபாயில் தான் இருக்கும். பாபா கொடு, சீக்கிரம் கொடு என்று அவருடைய பாக்கெட்டில் கண் வைத்தவாறே கேட்பாள். அமணியாவது ஒரு சிறு குழந்தை. ஆனால் பெரியவர்களுக்கும் கணவான்களுக்குமே இப்பேராசை இருக்கிறது. காசுக்காகவே சுயநலமாக அனைவரும் அலைகின்றனர். ஆன்மீக வாழ்வில் நாட்டம் கொண்டவர் எவரோ ஒருவரே. அமணி பாபாவின் மடியில் அமர்ந்திருப்பாள். தாயாரோ சற்று தூரத்தில் கிராதிக்கு அப்பால் நின்று கொண்டு கொடுக்கும் வரை அவரை விடாதே என்று விளங்கும்படி சைகை செய்வாள். என்னை கொள்ளையடிக்க வந்த உதவாக்கரையே, நான் உன் அப்பனுக்கு கடன்பட்டிருக்கிறேனா என்ன? என்னை பிடுங்கி எடுக்கிறாயே என்று பாபா கோபத்துடன் வினவுவார். ஆனால் இந்த கோபம் பொய்க்கோபமே. இதயத்திலோ அன்பின் அலைகள் பொங்கின. பாக்கெட்டில் கையை விட்டு 1 ரூபாயை எடுப்பார். ரூபாயை அந்த சிறிய டப்பாவில் இட்டு டப்பென்று மூடுவார். டப்பா கையில் கிடைத்தவுடனே அமணி வீடு நோக்கி பாய்வாள். இது காலை உணவு நேரத்தின் நடப்பு. இது போலவே லெண்டி தோட்டத்துக்கு போகும் போதும் அமணியை அன்புடன் கடிந்துவிட்டு மேலும் 1 ரூபாய் கொடுப்பார். இவ்வாறாக அவர் தினமும் அமணிக்கு 2 ரூபாயும், ஜமலிக்கு 6 ரூபாயும், தாதா கேல்கருக்கு 5 ரூபாயும், பாக்கியாவுக்கும் சுந்தரிக்கும் தலா 2 ரூபாயும் கொடுப்பார். தினமும் 10 - 15 ரூபாய் வரை தாட்யாவுக்கும், 15 - 50 ரூபாய் வரை பக்கீர் பாபாவுக்கும், 8 ரூபாய் ஏழை எளியவர்களுக்கும் தவறாது கொடுப்பார். இவ்வாறான தர்ம ஒழுக்கத்தை பற்றி கேள்வியுற்ற மதராஸ் கோஷ்டி பாபாவிடமிருந்து நாமும் பணம் பண்ணலாமே என்று சுயநலம் சிந்தித்தது இயற்கையே. பாபாவின் சன்னதியில் தினமும் தவறாது 4 பஜனை செய்தனர். வெளிப்பார்வைக்கு பஜனை இனிமையாக இருந்தது. அந்தரங்கத்தில் அவர்களை பணத்தாசை பிடித்து ஆட்டியது. மேலும் மேலும் பாபா பணம் தருவார் என்ற நம்பிக்கையில் 4 ஷிரடி வாசத்தை நீடித்தனர். 4 3 பேராசை பிடித்தவர்கள். பாபாவிடம் பணம் கறக்க வேண்டும் என்றே விரும்பினர். அவருடைய மனைவியாகிய ஒருவர் மட்டும் நேர்மையானவர். சாயியின் மீது தூய பக்தியுடன் அன்புடனும் பஜனை பாடினார். அவருடைய சாயி பக்தியையும் பிரேமையையும் மேகத்தை கண்டு மகிழ்ந்து நடனமாடும் மயிலுக்கும் சந்திரனை கண்டு மகிழும் சகோர பட்சிக்கும் ஒப்பிடலாம். கிருபாமூர்த்தியான சாயி அவ்வம்மியாரின் பக்தியை மெச்சி ஒரு நாள் மதிய ஆராய்ச்சியின் போது அவருக்கு ஸ்ரீராமனாக காட்சியளித்தார். மற்றவர்களுக்கெல்லாம் என்றும் போல் சாயிநாதர். ஆனால் அவ்வம்மியாரின் கண்களுக்கோ ஸ்ரீராமராகிய ஜானகி காந்தர். அவருடைய கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகுவதைக் கண்ட மக்கள் ஆச்சரியம் அடைந்தனர். 2 கைகளையும் கொட்டிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் பெருக்கும் அபூர்வமான காட்சியை பார்த்து குழுமி இருந்தவர்கள் வியப்படைந்தனர். வியப்படைந்தது மட்டுமன்றி விஷயம் என்னவென்று அறிந்து கொள்ளவும் ஆர்வமுற்றனர். ஏன் இந்த ஆனந்த கண்ணீர்? அவருக்கு மாத்திரம் பிரேமையின் ஆவேசம் எங்கிருந்து வந்தது? பின்னர் மாலை 4 மணியளவில் அவ்வம்மியார் ஆனந்தத்தால் நிரம்பிய மனத்துடன் தம் இச்சையாகவே சாயி தமக்கு ஸ்ரீராமராக தரிசனம் தந்த அற்புத லீலையை கணவரிடம் விவரித்தார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.